சாப்பிடும் போது ஒரு ஃபுல்ஃபில்மெண்ட்டாக அவங்க சாப்பிட்டது இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஃபிஷ்னால் ரொம்ப பிடிக்கும். அவங்க வீட்டில் ஃபிஷ்ஷை செஞ்சுருந்தாலுமே அவங்களால வாயை திறந்து இன்னொன்று வேணும் அப்படின்றத அவங்களால கேட்க முடியாது. மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா வீட்டில் அவங்க என்கிட்ட அந்த மாதிரி கேட்டதே இல்லை. அவங்களுக்கு அந்த ஓப்பன் அப் வரலை. ஏன் உங்க வீடு தானே, உங்க மனைவி சமைக்கிறாங்க. சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா. 8th படிக்கிறதுலேருந்து நான் இவங்களை மேரேஜ் பண்ணுற வரைக்குமே ஹோட்டலில் மட்டும்தான் சார் சாப்பிட்டுட்டு இருந்தேன். வீட்டில் அவ்வளோ சாப்பிட மாட்டேன். இவங்களை எப்போ பார்த்தனோ அப்போ தான் எனக்காக இவங்க சமைக்க ஆரம்பித்தாங்க. அவங்க பசிக்குதுன்னு இது வரைக்கும் கேட்டதே இல்லை சார். நான் பசிக்குதுன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி ஆகிடுவேன். எனக்கு பசிக்குதுன்னா அப்போவே சாப்பிட்றணும். ஆனால் அவங்க இது வரைக்கும் பசிக்குதுன்னு என்கிட்ட கேட்டதே இல்லை. உங்களுக்குன்னே ஒருத்தர் சமைச்சு தர்றது எவ்வளோ மகிழ்ச்சியா இருக்கு. தனி சுகம் தான் சார். இப்போ ஒரு மனுஷி பெர்ஸ்பெக்டிவ்ல யோசிச்சு பாருங்களேன். புருஷன் ஆசையை ஒன்று கேட்கணும், அதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். கேட்டு வாங்கி சந்தோஷமா சாப்பிட வேண்டியது தானே. ஏன் இன்னும் அதுக்குள்ளே இருக்கீங்கிறாங்க. நம்ம வந்து 3 தோசை சுட்டு கொடுக்குற இடத்துல 1 தோசை கூட சுட்டு கொடுக்கலாம் அப்படின்னா அந்த 1 தோசை போதும்னு சாப்பிட்டு படுத்துடுறாரு சார்.